சீதா மாதாவுடைய ஸ்வயம்வரத்துல ஸ்ரீராமர் சிவதனுஷ இடது கையில எடுத்து நாணை அப்படி போடும் பொழுதே சிவதனுஷ் ரெண்டா உடையிறது. அதை பார்த்த ஜனக மகாராஜா ஸ்ரீராமர்கிட்ட போயிட்டு ஜானகி மாதாவை கன்னியாதானமா ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கு ஸ்ரீராமர் முடியாது அப்படின்னு சொல்றார். ஒரு நாள் ராமலக்ஷ்மண பரத சத்ருக்னால் ஒரு கேம் ஆடின்னு இருக்கா. அந்த கேம்ல பரதர் ஜெயிச்சுட்டு அழுதுன்னு இருக்கார், ஆனா ராமர் தோத்துட்டு சிரிச்சுட்டு இருக்கார். இதெல்லாம் பார்த்த கௌசல்யாவுக்கு எதுவுமே புரியல. ஏன் இப்படி நடந்திருக்கலாம்? நம்ம தலைவாழை இலை போட்டு சாப்பிடும் பொழுது இலையோட மேல் போர்ஷன்ஸில் காய்கறி, கிழங்கு, பழ வகைகள்லாம் வச்சுக்கிறோம். கீழ் போர்ஷன்ஸில் சாதம், குழம்பு, ரசம்லாம் வச்சு சாப்பிட்றோம். இதுக்கும் ராமாயணத்துக்கும் என்ன சம்பந்தம்? पवन जा